ஹாய் காய்ஸ், நம்ம இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போனோம்னா ஏர் கண்டிஷன் சிமுலேட்டர் எவ்வாறு வாங்கினது தொழிற்படு என்பதை இன்றைக்கு ஒரு தெளிவான வீடியோவில் பார்ப்போம். வீடியோ போவோம். இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னன்னா ஏசியில் உள்ள பாகங்களை பார்ப்போம். அதில் வந்து முதலாவது வந்து பெட்ரி ஏன்னா ஒரு வாகனம் நம்ம வந்து ஏசி வந்து சரியான முறையில் தொழிற்படுறா பெட்ரியில வோல்டேஜ் வந்து சரியான முறையில் இருந்தால் மட்டும்தான் இயங்கும். இப்போ அதனால வந்து நம்மளோட பேட்டரியில வந்து வோல்டேஜ் இல்லாட்டி சரியான முறையில் வந்து கம்ப்ரெசர் இயங்காது. அதனால ஏசி வந்து நம்மளுக்கு தொழிற்படாது. வீடியோவில் பார்க்குறது வந்து எக்ஸ்பென்சிவ் வேல். இதில் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல் வந்து ரெண்டு வகை இருக்குது. அதில் ஒன்று வந்து தேர்மல் எக்ஸ்பென்சிவ் வேல், ரெண்டாவது வந்து ஃபிஸ்ட் ஓரிஃபிஸ் டியூப். பார்க்குறது வந்து நம்ம தேர்மல் எக்ஸ்பென்சிவ் வேல். இதான் வந்து இதில் சர்க்கிட். இதில் வந்து ஒரு டயர் காணப்படும். இந்த டயர் வந்து எங்கே நம்ம பார்த்தோம்னா எக்ஸ்பென்ஷன் வேல்வுக்கும் கண்டென்சருக்கும் இடையில் காணப்படும். இதில் வந்து ரெண்டாவது வந்து ஃபிஸ்ட் ஓரிஃபிஸ் டியூப். இதான் வந்து இதில் சர்க்கிட். இதில் வந்து எக்குமுலேட்டர் இருக்கும். எக்குமுலேட்டர் வந்து எங்கே இருக்கும் நம்ம பார்த்தோம்னா கம்ப்ரஸருக்கும் எவாபரேட்டருக்கும் இடையில் காணப்படும். நம்ம இப்போ பெட்ரியை பார்த்தோம். அடுத்தது இந்த சர்க்கிட்டில் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு இன்ஜினுக்கு பதிலாக வந்துட்டு 3 பேஸ் மோட்டர் வச்சிருக்கீங்க. இந்த 3 பேஸ் மோட்டர் வந்து வச்சிருக்கீங்க. மற்ற இன்னொன்று ஓர்டினேட்டர் இருக்கு. ஓர்டினேட்டர் வந்துட்டு பேட்டரியை சார்ஜ் பண்ணி கொடுக்குறதுக்காண்டி இந்த ஓர்டினேட்டர் வச்சிருக்கீங்க. அடுத்து வந்துட்டு கம்ப்ரஸர் இருக்கு. கம்ப்ரஸரில் வந்துட்டு ஒரு மேக்னெட் கிளேஜ் இருக்கு. இது சரியான முறைக்கு பேட்டரி வோல்டேஜ் இருந்தால் தான் அந்த மேக்னெட் கிளேஜ் வந்து தொழிற்பட்டு கம்ப்ரஸரை வேலை செய்ய வைக்கும். இதில் வந்துட்டு 2 லைன் இருக்கு. ஒன்று வந்துட்டு ஹை ப்ரெஷர் லைன், இன்னொன்று லோ ப்ரெஷர் லைன். லோ ப்ரெஷர் லைனை வந்துட்டு இழுத்து கம்ப்ரெசர் வந்துட்டு ஹை ப்ரெஷருக்குள்ளால வந்துட்டு தள்ளு. இதான் இதில் வந்துட்டு வேலை, இந்த கம்ப்ரெசர் வேலை. அதாவது எப்படி ஹை ப்ரெஷர் ஆகுதுன்னு சொல்லி பார்த்தா வந்துட்டு எவாபரேட்டர்ல இருந்து வர லோ கேஸை வந்துட்டு கம்ப்ரெசர் வந்துட்டு ஹை ப்ரெஷராக வந்துட்டு மாற்றி கண்டென்சருக்கு அனுப்புது. இப்போ நம்ம பார்க்க போகிறோம் என்னென்னா இது கண்டென்சர் என்னென்னா இந்த கம்ப்ரெசரில் இந்த பம்ப் ஆகிட்டு வர அந்த ஹை ப்ரெஷரான அந்த கேஸ் ஆகினா கடும் ஹீட் ஆகிருக்கு. அந்த ஹீட்டை தணிக்கிறதுக்குரிய வேலை தான் இந்த கண்டென்சர். எப்படி என்றால் இந்த வார கேஸான இதுக்குள்ளால வந்து இதுக்குள்ளால விறகு கூட்டால என்ன செய்ய மாட்டா பின்னுக்கு இந்த ஃபேன் காற்று வரதால அந்த கேஸான அந்த சூடு தணிக்கப்பட்டு அது அப்படியே டயர் போகும். டயர் வேலை என்னண்டா இதுக்குள்ள ஒரு பேக் ஒன்று இருக்கு. அந்த பேக்குடைய வேலை என்னண்டா இந்த திரவத்தன்மையான அதை ஃபில்டர் பண்ணி இந்த கேஸ் அனுப்புகிறேன். அந்த கேஸான இதுக்குள்ள ஃபில்டர் ஆகி இதுக்குள்ளால வந்து இந்த போர்ட் வழியாக அப்படியே வழியாக கூடாலே எவாபரேட்டருக்கு போகும். எவாபரேட்டருக்கு போகிற லைன் தான் இந்த லைன். இதே அந்த கம்ப்ரெஷர் ரெக்கி இதுக்குள்ள வர அந்த கேஸில் அந்த இதை பொறுத்து தான் ப்ரெஷர் ஸ்விட்சால் அந்த ப்ரெஷர் அந்த கிளச்சானது ஒன் பண்ணி அந்த கம்ப்ரெஷர் வேலை செய்யும். இப்போ ட்ரையர்லேருந்து வர லிக்விட் கூலி ஹை ப்ரெஷர் கூடாக எவாபரேட்டர் இன்லைன் கூட எவாபரேட்டருக்குள்ள போகும். இது எவாபரேட்டருக்குள்ளே போனால் உள்ள ஃப்ளோர் நிற்கும். அந்த ஃப்ளோர் மூலமாக காற்று தள்ளப்பட்டு காருக்கு இது வழியாக எவாபரேட்டர் கூடாகி காற்று வழியாகப்படும். இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ நேரமாக பார்த்து வந்து ஏசி சம்மந்தப்பட்ட விஷயத்தை பார்த்தோம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம் வந்து இது வந்து எப்படி ஹீட்டர் வேலை செய்யுங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வாகனத்தை எடுத்து கொண்டு வந்துச்சுன்னா அதில் இருக்கக்கூடிய என்ஜினில் இருக்கக்கூடிய என்ஜின் பிளக்குக்குள்ளால போகக்கூடிய கூலான் மோட்டர் வந்து என்ன செஞ்சுச்சுன்னா மோட்டர் பம்பனோட போய் வந்து அதில் இருக்கக்கூடிய ஹீட்டர் கோட்டுன்னு ஒரு எவாபரேட்டர் மாதிரி ஹீட்டர் கோட்டுன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுக்குள்ளால போய் என்ன செய்யுச்சுன்னா வரக்கூடிய ஃப்ளோவர் பண்ணக்கூடிய அந்த காற்றின் மூலமான ஹீட்டான காற்று வந்து போகுது. நாங்கள் வந்து இந்த அசம்பிள் பண்ணப்பட்ட இந்த சர்க்கிட் எடுத்து பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு ஹீட்டர் ஒன்று இருக்குது. இந்த ஹீட்டர் என்ன செய்துச்சுன்னா இதில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து மோட்டர் பம்பனோட அனுப்பி இங்கே இருக்கக்கூடிய ஹீட்டர் கோட், அதாவது எவாபரேட்டர் மாதிரி இருக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஹீட்டர் கோட்னால என்ன செய்யுதுன்னா தண்ணியை வந்து ஹீட் ஆக்கி வந்து நம்மளுக்கு ஹீட்டான காற்றை தருது. இப்போ வந்து நாங்கள் இந்த ஹீட்டரை எப்படி வேலை செஞ்சு பார்த்தோம். அதே போல் இந்த ஹீட்டரை வந்து ஏசி 2 சிஸ்டம் வந்து எப்படி நாங்கள் வாகனத்தை டேஷ்போர்ட்டில் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோங்கிறத பார்ப்போம். இப்போ நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் என்னுடைய டேஷ்போர்ட்டில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் சர்க்கிட்டை பற்றி பார்க்க போகிறோம். அதில் வந்து நாங்கள் ஒன்று செஞ்ச முடியலன்னா இதில் வந்து இந்த சுவிட்ச் வந்து என்னத்துக்கு பயன்படுத்திச்சுன்னா எங்களோட காற்றை வந்து குறைக்கிறேன். அதாவது வரக்கூடிய யாரை கூட்டி குறைக்கிறதுக்கு வந்து இந்த பட்டன் பயன்படுது. அடுத்து வந்து இது வந்து இந்த ஃபுல் சர்க்கிட்டை வந்து அதாவது ஏசி சர்க்கிட்டை வந்து ஏர் கண்டிஷனை ஒட்டோவா தொழில் பண்ணுறதுக்கு இந்த சுவிட்ச் வந்து தொழிற்படுது. நாங்கள் ப்ரெஸ் பண்ண முடிச்சுன்னா
இந்த சர்க்கிட் ஃபுல்லாக ஒட்டோவா தொழிற்படும். நாங்கள் இந்த ஏரை கூட்டி குறைக்கிற இந்த மெனுவலான வேலையும் செய்யறதில்ல, ஒட்டோவா தொழிற்படும். இது வந்து ஆஃப் செய்யறதுக்கு. இப்போ வந்து இந்த பட்டன் என்னத்துக்குன்னு சொன்னால், எங்களோட முன் கண்ணாடி வந்து குளிரான நேரத்தில் வந்து ஐஸ் படிஞ்சிருந்தா, அதாவது பூத படிஞ்சிருக்கிற நேரத்தில் நாங்கள் இந்த பட்டனை இதை ப்ரெஸ் பண்ணோம்னு சொன்னால் எங்களுக்கு வந்து ஹீட் ஆகி காற்றை வந்து ஹீட் ஆகி எங்களோட கண்ணாடி கிளியர் ஆகும். இது வந்து அதே போல் பெக் கண்ணாடி, எங்களோட பின் கண்ணாடிக்கும் இதை நாங்கள் செஞ்சோம்னு சொன்னால் அதை வந்து கிளியர் ஆகி தரும். அடுத்து வந்து இதில் ஒவ்வொரு மூட்டிரி, அது எப்படின்னு சொன்னால் எங்களோட வந்து இது வந்து ஒன்றுக்கும் எங்களோட ஃப்ரெண்டு, அதாவது ஃபேஸுக்கு அடிக்கிறதுக்கு. அடுத்தது வந்து இன்னொன்று லெக்குக்கு, எங்களோட கீழ்ப்பகுதிக்கு அடிக்கிறதுக்கு. அடுத்தது வந்து இது வந்து எங்களோட மேலுக்கு அடிக்கிறதுக்கு. நிறைய மூடு வெளி. அதே போல் இது வந்து ஏசி வந்து ஒன் பண்ணுறது, ஏசி ஒன் பண்ணுறது. அதே போல் இது வந்து இப்போ எங்களோட டெம்பரேச்சர் என்ன இதில் இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இந்த பட்டன் எப்படி என்னது பயன்படுதுன்னு சொன்னால், எங்களோட வெளிக்காற்று வந்து நாங்கள் மட்டும் மெனுவில் செய்கிறதுக்கு வந்து இந்த பட்டன் பயன்படுது. அதே போல் அந்த காற்று வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதுவுமே செய்யாமல் ஆட்டோமேட்டிக்காக செய்கிறேன்னு சொன்னால் இது நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னுச்சுன்னா ஒட்டோ வந்து அது வெளிக்காற்று எடுத்து அதுக்கேற்ற மாதிரி செய்யும். அதே போல் தான் இது வந்து என்ன செய்யுச்சுன்னா எங்களோட ஹீட்டரை, அதாவது ஹீட்டரை வந்து கூட்டுறதுச்சுன்னா கூட்டுற நேரத்தில் வந்து கம்ப்ரஸர் வேலை செய்யும். அதே போல் நாங்கள் இதை குறைக்கிற நேரத்தில் வந்து கம்ப்ரஸர் வேலை செஞ்சு அதே நேரத்தில் கூல் ஆகும். இதை வந்து நாங்கள் ப்ரெஸ் பண்ணோம் நம்ம வந்து கூல் கூடும். அதே நேரத்தில் இது வந்து ஹீட்டரை தொழிற்படுறதுக்கு, இது வந்து கூட்டுறதுக்கு பயன்படுது. இப்படி இந்த சர்க்கிட் வந்து தொழிற்படுது. இப்போ வந்து நாங்கள் ஏர் கண்டிஷன் சிமுலேட்டரை பற்றி முழுமையான முறையில் பார்த்தோம். நிறைய ஹீட்டர், அடுத்து வந்து கூலிங், ஏசி வந்து எப்படி ஒர்க் பண்ணுது, எல்லா விஷயத்தையும் பற்றி பார்த்தோம். இதே போல் அடுத்த வீடியோவில் ஏசி எப்படி நிரப்புறது வந்து எப்படி வெக்யூம் பண்ணுறங்கிற எல்லா விஷயங்களும் வந்து அடுத்த வீடியோவில் வந்துட்டு இருக்கு. இதே மாதிரி பயனுள்ள வீடியோ நிறைய போடப்படுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க.